Hello friends, welcome to Southern Food for You channel. Please support our channel, subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. கமெண்ட்டும் பண்ணுங்க. Explore the foodie in you. டடா! இன்னைக்கு நம்ம பார்க்க போறது டொர்னேடோ பொட்டேட்டோ. ஸ்வர்லா ரொம்ப அழகா இருக்கும். கிட்ஸ் ட்ரீட். ஸோ இது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது நம்ம வீட்டிலே பண்ணலாங்க. ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். ஒரே ஒரு பொட்டேட்டோவில் ஒரு டொர்னேடோ பொட்டேட்டோ பண்ணலாம். கொஞ்சம் பெருசாக இருந்தால் இன்னுமே லேயராக இருக்கும். நான் மீடியம் சைஸ் பொட்டேட்டோ தான் எடுத்திருக்கேன். அது பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இதுக்கு தேவையானது இந்த மாதிரி ஒரு நைஃப். இது ஆன்லைன்லேயே அவைலபிளாக இருக்குங்க. நீங்கள் சர்ச் பண்ணி வாங்கிக்கலாம். டொர்னேடோ பொட்டேட்டோ பண்ணுற அந்த நைஃப்னு சொல்லி சர்ச் பண்ணிங்கன்னா அது கேட்டு இதை நம்ம ஃபஸ்ட்டு அந்த ஸ்க்ரூ இன்சர்ட் பண்ணிவிட்டு நைஃப் வச்சு லேயராக நம்ம வந்து சுற்ற வேண்டியதான். அவ்வளோதான். நமக்கு ஸ்வர்லாம் அழகாக ஒரு 2-3 மினிட்ஸில் ரெடி ஆகிடும். ஃபர்ஸ்ட் டைம் பண்ணோன்னா மட்டும் ஒரு 4-5 மினிட்ஸ் ஆகும் கட் பண்ணுறதுக்கு. இல்லைன்னா சட்டுன்னு ரெடி ஆகிடுங்க. பாருங்கள், கொஞ்சம் பிரேக் ஆகாமல் நல்ல நைஃப் வந்து டெப்த்தை வச்சுக்கிட்டிங்கன்னா லேயராக அழகாக கிடைக்கும். இது கட் பண்ணதுக்கப்புறமா பேம்பூ ஸ்டிக் எடுத்துகிட்டு அந்த லேயர்ஸ் எல்லாம் நல்லா வர மாதிரி, இந்த ஸ்வர்ல்ஸ் எல்லாம் நல்லா வர மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம டொர்னேடோ பொட்டேட்டோ கட் பண்ணிட்டோம். இதை நம்ம டீப் ஃப்ரை பண்ணி எடுக்க வேண்டியதான். நல்ல சூடான எண்ணெய் வச்சுக்கோங்க. ரொம்ப ஹாட்டாக வேண்டாம். போட்டோன்னே ப்ரௌன் கலர் ஆகிடும். அப்புறம் உள்ளதெல்லாம் வேகாது. ஸோ நல்ல மீடியம் ஆயிலில் வச்சுட்டு நம்ம இந்த டொர்னேடோ பொட்டேட்டோவை அப்படியே நம்ம அந்த ஸ்டிக்கோடு போட்டுட்டு ஃப்ரை பண்ணி எடுக்க வேண்டியதுதான். இது நல்ல ப்ரௌன் கலர் ஆனால் தான் நல்லாயிருக்கும். ஸோ நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனால் தான் பயங்கர கிறிஸ்பாக இருக்கும். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. எல்லா லேயர்ஸும் நல்ல ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு. பாருங்கள், டொர்னேடோ பொட்டேட்டோ ரெடி. பாருங்கள், எல்லா லேயர்ஸுமே நல்ல குக் ஆகிருக்கு. பாருங்கள், எல்லாமே ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் நம்ம இதோட க்ரீம் இல்லை மயோனைஸ் இல்லை சால்ட், பெப்பர், கெச்சப் எது வேணால் நம்ம சேர்த்துக்கலாம். எல்லா லேயரும் ரொம்ப கிறிஸ்பாக இருக்குது. பாருங்கள், நல்ல ப்ரௌனிஷ் ஆகிடுச்சு. பாருங்கள், இதோட நான் சால்ட் மட்டும் தான் ஸ்ப்ரிங்கிள் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதோட பெப்பர் கூட பண்ணலாம். ஃப்ரை பண்ணி வச்சதுக்கப்புறமா தான் இது பண்ணணும். வெறுமனே ஜஸ்ட் ஃப்ரெஷ் க்ரீம் கூட போட்டு மயோனைஸ், ஃப்ரெஷ் க்ரீம், கெச்சப் மட்டும் கூட போட்டுட்டு சாப்பிடலாம். நம்மளோட டொர்னேடோ பொட்டேட்டோ கிறிஸ்பி லேயர் டெம்ப்டிங் டொர்னேடோ பொட்டேட்டோ ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Southern Food for You சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.